டேய் என்னடா டேய் என்னடா வெறுப்புடா. என்ன வெறுப்பு? சுச்சுவேஷன் பார்த்தியா எப்படி இருக்கு? 90ஸ்க்கு 2K கிட்ஸ்க்கு எவ்வளோ டிஃப்ரெண்ட் பார்த்தியா? இங்கிலீஷ் கிஸ் தான்டா. இப்போ இருக்கிற பசங்க ரொம்ப கெட்டு போயிட்டாங்கடா. உண்மைதான்டா. எதனால இப்படி? இந்த ஃபோன் தான்டா. ஃபோன் எப்போ வந்துச்சோ அதுதான்டா ஃபேமிலி வந்துச்சு. கெட்டு போச்சு. இந்த கரெக்டா. டிக்டாக் தான்டா பார்த்து பார்த்து கெட்டு போயிட்டாங்கடா. நம்மளும் பே படம் எடுக்கலாமாடா? ஏன்? அவன் தம்த்த ஃபோனில் எடுத்துனுங்கிறான், நம்மகிட்ட கேமராலாம் இருக்குது, நம்மளும் எடுக்கலாம்டா. ஆமாண்டா எடுக்கலாம்டா. நம்மளும் எவ்வளோ நாள் தான் சும்மா இருக்குது. எதனா இருந்தால் கதை இருந்தால் சொல்லுங்கடா. எனக்கு ஒரு வாட்டி ஒரு கனவு வந்துச்சுடா. நான் வேலைக்கு போயிட்டு பஸ்ஸில் வந்துன்னு இருந்தேன். ஸ்டாண்டில் இறங்குறேன். நைட்டு ஒரு 1-1:30 இருக்கும். ரோட்டில் யாருமே இல்லை. அப்படியே நடந்து G3 போலீஸ்க்கு திரும்புகிறேன். ஒரே இருட்டாக இருந்தது. சந்துக்குள்ளே போயிட்டு ஒன்றுமே தெரில. அப்படியே நடந்து போயிருந்தேன். ரோர் லைட்டு வெளிச்சம் இருந்ததுடா. திறக்கவே இல்லை. அப்படியே தட்டினேன், தொண்டிச்சு. பார்த்தா கனவு. சொல்லுங்கிறான், எங்கேயோ பார்த்துனுங்கிற. இது என்னடா கனவு? இதோட மோசமான கனவு கண்டேன்டா. என்னடா ஆச்சு? தனியாக ஒரு வீட்டில் பத்துன்னு இருந்தேன்டா. அப்புறம் யாருமே இல்லை. பத்துனுங்கிறேன், ஏந்துக்கவே முடியல. ஐயோ பா. அப்புறம் எப்படியோ ஏந்துக்கினேன்டா.
தட்டுறேன் யாருமே வரல. எழுஞ்சி பார்க்குறேன். ஐயோ, அப்புறம் பார்த்தா கனவு. இப்போ ஒரு வழியாக தண்ணி குடிச்சிட்டு அப்படியே பத்துக்கினேன். என்ன பண்ணுறதில்ல, அதே தான் யோசிச்சுன்னு இருந்தேன். டேய், இன்னும் எல்லாத்தையும் யோசிச்சு பார்த்துனுக்குற. அப்போண்ணா நாலேருந்து எடுத்துடலாமா? ஆ, எனக்கு தூக்கமே வராதுடா. நைட்டு ஃபுல்லாக அதே நினச்சிட்டு இருப்பேன்டா. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, போ. ஓகேடா, அதே நினச்சி bye டா. தூங்கிட்டு இருக்காத, போ. ம், பாய்டா. பாய்டா.